ஹை கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முன்னாடி வீடியோவில் பார்த்துட்ருக்கோங்க இல்லைங்களா, எல்ஜி வாஷிங் மிஷின் P72555R3FA அந்த மாடலோட இந்த வாஷிங் மிஷினோட ட்ரையரில் வந்து வாட்டர் ஸ்டக் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது ட்ரையர் வந்து நம்ம யூஸ் பண்ணால் அந்த தண்ணி வெளியே போக மாட்டேங்குது. அந்த ப்ராப்ளத்தை தான் வந்து எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுன்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம், வாங்க வீடியோவில் போகலாம். இந்த வாட்டர் ஸ்டக் ப்ராப்ளத்தை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து பார்த்திங்கன்னா, இந்த பேனல் இது வந்து பின்னாடி ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஒரு 4 ஸ்க்ரூ ட்ரைவர் தான் இருக்கும். அதை வந்து கழட்டியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ட்ரையர்லேருந்து வெளியேற தண்ணியும் இங்கே நம்ம துணி வாஷ் பண்ணுற அந்த ஸ்பின்னரோட பாக்ஸ்லேருந்து வர தண்ணியும் பார்த்திங்கன்னா காமனாக இந்த ஒரு பைப் இருக்குது பார்த்திங்களா, இது வழியாக தான் அந்த நம்ம யூஸ் பண்ணுற அந்த அழுக்கு தண்ணி வெளியில் போகும். அதில் ஏதாச்சும் ஸ்டக் ஆகிருக்கான்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டேன். அந்த பைப்பை வந்து இங்கே இந்த இடத்துல வந்து காமனாக வந்து திறந்து பார்த்தாச்சு. அப்புறம் உள்ளாரையும் செக் பண்ணியாச்சு. எந்த ஒரு அடைப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அடுத்தது வந்து இதில் ப்ராப்ளம் இல்லைன்றதால வந்து நம்ம வேறு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக வந்து பின்னாடி எதுவுமே ப்ராப்ளம் இல்லைன்றதால வந்து நம்ம டேரெக்டாக வந்து இந்த ட்ரையர் இருக்குது இல்லைங்களா, இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை செக் பண்ணிடலாம் வாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா வந்து இதனோட பேனல், இந்த ட்ரையரோட பேனல் இருக்குல்ல, இதை வந்து ஓப்பன் பண்ணோம் ஃபஸ்ட்டு. இது வந்து எந்த ஒரு ஸ்க்ரூ ட்ரைவருமோ எதுவுமே கிடையாது. சிம்பிளாக வந்து நம்ம கையாலேயே வந்து ஓப்பன் பண்ணலாம் இதை. ஆனால் வந்து இதில் அந்த நாப்ஸ் இருக்கும். இந்த கார்னரில் 3, இந்த சைடில் 2 இருக்கும். ஃபஸ்ட்டு இப்படி 2 சைடும் கையை வச்சுட்டு பொறுமையாக கழட்டணும். ஏதாவது ஒரு சைடு நீங்கள் எடுத்திங்கன்னா உடச்சிக்கும். நல்லா காமனாக 2 பக்கமும் வச்சுக்கிட்டு பொறுமையாக கழட்டணும். கழட்டி வச்சிங்களா, இதை வந்துடுச்சு பாருங்கள். ஒன்று இந்த பேனல் அவ்வளோதான். இதை நம்ம எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுக்கலாம். ஓரமாக வச்சுட்டு நம்ம ட்ரையர் இருக்குது. ட்ரையர் வந்து இப்போ நீங்கள் ஸ்பின் பண்ணி பார்க்கணும். ஸ்பின் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா தான் இருக்குது. ட்ரையரில் எதுவும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் வந்து ஸ்பின் ஆகுது. ஆனால் வந்து தண்ணி மட்டும் போக மாட்டேங்குது. இதை வந்து என்ன பண்ணால் வந்து இப்போ இந்த ட்ரையரை வந்து கொஞ்சம் தள்ளி பார்த்துட்டு லைட் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா உலர் அடித்து பார்த்தா கொஞ்சம் தெரியும். இப்போ வந்து நம்ம பேனலை வந்து கழட்டியாச்சு. கழட்டிட்டு இப்படி உள்ளார லைட் அடித்து பார்த்தோன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு உள்ளார தண்ணி தேங்கி இருக்குது தெரியும். ஏன்னா இப்போ இதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. இந்த ட்ரையரில் இருக்க தண்ணி வந்து வெளியில் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம் வந்து இந்த ஸ்பின்னர் இருக்குது பார்த்திங்களா, இந்த ட்ரையரோட ஸ்பின்னர், இந்த இதை வந்து நம்ம கொஞ்சம் கையால் நீக்கி பார்க்கணும். கையால் தள்ளி பார்க்குறப்போ பார்த்திங்கன்னா உள்ளார ஏதாச்சும் துணி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு இதில் பாருங்கள். இதில் உள்ளார வந்து இந்த தண்ணி வெளியில் போகிற அவுட்லெட்டில் வந்து ஒரு துணி ஏதோ ஒன்று ஸ்டக் ஆகிருக்கு, மாட்டிகிட்ருக்கு. இதனால தான் போலன்னு நினைக்கிறேன். செல்லாம் பாப்பா தள்ளிட்டு இப்போ வந்து அந்த துணி ஸ்டக் ஆகிருக்கு பாருங்களேன். அதில் வந்து மெதுவாக கை வச்சு எடுங்க. இது வந்து வீட்டில் குழந்தை யூஸ் பண்ணுற துணி. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ளார ஸ்டக் ஆகிருந்துருக்கு இவ்வளோ நாளாக. இதனால தான் இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் எதாக இருக்கான்னு பார்க்கலாம். வேறு எதுவும் இல்லை. ஸ்பின்னரும் வந்து ட்ரையரும் வந்து நல்லா தான் ஸ்பின் ஆகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த ஸ்பின்னர் வந்து அந்த அவுட்லெட் தண்ணி போகிற இடத்துல இருந்த அந்த துணியை எடுத்தோடனே பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தண்ணி போகுது. இது எதனால் இந்த ப்ராப்ளம் வந்து மோஸ்ட்லி வருதுன்னு பார்த்திங்கன்னா வந்து அந்த ஒரு ட்ரெஸ் ஒன்று ஸ்டக் ஆகிருந்தது தான் தண்ணி போகிற வெளியில் போகிற ட்ரையர்லேருந்து தண்ணி போகிற வெளியில் போகிற இடம் அதுதான். இல்லை ஏற்கனவே நம்ம வந்து 2 துணி எடுத்தாச்சு. அந்த துணி மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருளுங்க, பென்னு, இதில் இருந்து நாங்கள் இப்போ 2 பென்னு எடுத்துருக்கோம். அதுவும் உள்ளார போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் டோட்டலாக வந்து ஸ்டக் ஆகிருக்கு போல். எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஒரு டைம் சுற்றி வந்து இந்த ஏதாவது நீங்கள் டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, லிக்விடோ இல்லாட்டி பவுடரோ லைட்டாக போட்டுட்டு வந்து ஒரு துணியால் வந்து சின்ன ஸ்டிக் வச்சு ஒரு டைம் வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி விட்டுருங்க. தொடச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி விட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிட்டு இதை வந்து நம்ம திரும்பவும் அந்த பேனலை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம பேனல் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து அந்த 3 நாப் இருக்குது இல்லைங்களா, இங்கே 3 ஹோல்ஸ் இருக்கும். கரெக்டாக வந்து வச்சு கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து பேனல் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எதனால் இந்த ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்திங்கன்னா வந்து நம்ம
அதிகப்படியான துணியை வந்து நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னும் போது வந்து நம்ம அதிகமாக போட்டுடுறோம். உள்ளார போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஸ்பின்னர் இதுக்கு வந்து இந்த ட்ரையர் வந்து ஸ்பின் ஆகும்போது வந்து ஒரு கவர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம வைக்க ஒரு சில டைமில் வந்து அர்ஜென்ட்டில் மறந்துடுறோம். அப்படி வந்து நம்ம மறந்துறதால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஓவர்ஃப்ளோவாக துணி வந்து அதிகமாக இருக்கும்போது இது ரொட்டேட் ஆகும்போது வேகமாக வைப்ரேட் ஆகும். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுத்தம் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப் வந்து அதிகமாகும். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, சின்ன பொருளுங்க, ஏதாவது சின்ன குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸோ இல்லை வேஸ்ட் கிளாத், ஏதாவது சின்ன சின்ன காட்டன் கிளாத்லாம் நம்ம துவைப்போம் இல்லைங்களா, அது வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி உள்ளார விழுந்துருது. அதனால் வர ப்ராப்ளம் தான். ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணோம். துணி வந்து கரெக்டான அளவு, இந்த அளவுக்குள்ளாரே ஒரு முக்கால்வாசி அளவுக்கே யூஸ் பண்ணிக்கிட்டு, இந்த ஸ்பின் கவர் இருக்குது பார்த்தீங்களா, மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. கரெக்டாக வச்சு மறக்காமல் இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. இதுதான் நம்ம இந்த ப்ராப்ளத்தை வந்து இன்றைக்கி சார்ட் அவுட் பண்ணது. உங்கள் வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து எப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ.